வணக்கம் முங்கல் மீனவன். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம கடலுக்கு போகணும். பயங்கரமான கூலம். இந்த கூலத்தை கழிச்சு வைக்கல அந்த கேப்புக்குள்ள வந்துக்கிட்டு எல்லாருக்குமே பயங்கரமான பசி. ஒரு பெரிய மீன் எடுத்து சமைச்சு சாப்பிட போகிறோம் குழம்பு வச்சு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இது சொல்லுவாங்க ஒரு நிமிஷம் நிக்க விட மாட்டேங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இழுக்க முடிய மாட்டேங்கிறேன். வசந்தி வந்து பங்காளி குழம்பு வைக்க போறாரு. குழம்பு தானே பங்காளி பொரியா? வேற கோப்பம் இருந்தா எடுங்க. எலுமிச்சம்பழம் எதுக்குடா ஜூஸ் போடுறதுக்கா? சமையல் இறங்கிட்டாரு. அப்போ நீங்கள் அதே சாப்பிட்ருங்க. நாங்கள் இங்கிட்டு சமைச்சு நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம். நீங்கள் 3 பேரும் அதே சாப்பிட்டுக்கிறீங்க. ஆமாம். அடே கல்லை கடிக்கிற வயசு எது சொல்லுவாங்க? இனிமேல் இந்த வயசு தான் சமைக்கிற வயசுன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கெல்லாம் செரிமானமே நின்று பல ஆண்டுகளாயிட்டு. மசாலா கலந்துட்டான். தக்காளி வெங்காயம் போட்டுன்னு அவங்களே தக்காளி மட்டும். புளியெலாம் கிடையாதா? புளி தானே, புளி தண்ணி தானே அது. எப்போ புளி ஊற போட்ட? என்ன ஸ்பீடியா டே, கற்றுக்குறீங்களா? குழம்பு ரெடி ஆயிட்டு. ஆமாம், அவ்வளோ குழம்பு ரெடி ஆயிட்டு. சட்டி ஏற்றியாச்சு. எண்ணெயை ஊற்றிக்குருவோம். கை போட்டி விட்டார். போட்டி விட்டார். அவ்வளோதான் குழம்பு ரெடி. எனக்கு தெரிஞ்சு சரியாக ஒரு 5 நிமிஷம் இருக்காது உங்களே ஆரம்பிச்சு. ஆனால் இன்னும் மீன் வெட்டலை. என் குழம்பு ரெடி, மீன் வெட்டலை. இங்கே பாருங்க மக்களே, குழம்பு ரெடி ஆகிட்டு. ஆனால் இன்னும் மீன் அப்படியே இருக்காருங்க, வெட்டவே இல்லை. கொதிக்கிறதுக்குள்ளே வெட்டிடணும். என்ன குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே மீன் போட்டால் தானே ஆர்டர். இப்போ தான் குழம்பு கொதிக்க போட்டுட்டு மீன் இப்போ தான் ஆயிரம். வசந்தி காரா மாதிரி ஐட்டம் மங்களி. அதோட பிடிச்சிக்கிங்க. சைடு வருமானமே கொண்டு வரல இன்னைக்கு. ஒரு சங்கு ஒரு சங்கு 800 விடும். ஒரு 1000 சங்குச்சு. 1000 சங்குச்சு. சரி கொடுத்து பாருங்க. 5 நிமிஷத்துல குழம்பு கொதிக்க வச்சு மீனை வெட்டி மரியாஸ் வந்து வந்த ஒரு சிங்கம் ஒரு திங்கி ஆசைப்பட்டு குழம்பு வைக்க போகிறான். சிங்கம் குழம்புல அரைக்கிழக்கு மேலே இருந்தால் ஒரு 500 ரூபாய்க்கு எடுத்துக்கணும். உப்பு போட்டாச்சு. நண்டு இருக்கணும். இதே ஒரு 25 உனக்கு தெரியாது. நண்டு
சிங்கி எனக்கும் குட்பினுக்கு மட்டும் தான்டா. சரி ஒன்றும் சந்தோஷமாக சாப்பிடுங்க. சார் அதான் நீ மரியாதாச்சு. இதே எவிரோனோ எலியோ மாதவனோ இருந்தான்னா எங்களுக்கு அப்போ சரி இல்லைனா குழம்பு சட்டி காணாது போல. செம்ப கூட அடிப்பேன், கோப்பையை கூட அடிப்பேன். ஆனால் மச்சானுக்கு மரியாதை எப்படி கொடுத்து பார்த்து. முழுசா போட வாட்டியா மட்டும் உலக மீன் முட்டை காப்பி ரைட்ஸ் அந்த இப்போ மண்டைங்கிட்டு உண்டோம். சுடுங்க எங்களுக்கு சிறப்பாக போதுமா உங்களுக்கு? அதுதான் வேகமாக இருந்திருக்கா லாஸ்ட்டில் போட்டான்ல. வீடியோ எடுக்க சொல்லிட்டு பைசல்னு சொல்கிறேன். நாளைக்கு பைசல் காக்கா உன்னையோட சண்டைக்கு வருவாப்புல. அதில் ஒரு சிங்கியை தூக்கிக்கிறோம். நல்லா சுருண்டு இறக்கியா ஒரு நல்ல ஒரு லெக் பீஸ். சாப்பிடும் பங்காளி அவசர குழம்பா. இங்கே பாருங்க நம்ம பங்காளி வந்து குழம்பு வச்சிருக்காரு. சூப்பராக இருக்குது. நல்லா குழம்பு இதில் பிடிச்சி இது வந்து அவசர குழம்புன்னு சொல்லுவோம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 நிமிஷம் இருக்குமா உங்களுடைய 10 நிமிஷத்தில் வச்சு முடிச்சிட்டாரு. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தாலே தெரியும். ஒரு பக்கம் குழம்பு வந்து மலமலமன்னு கரைச்சாரு. அதை வச்சு அடுப்பில் வச்சுட்டு மீன் அந்த கொதிக்கிறதுக்குள்ள மீனை கட் பண்ணி உள்ளே விட்டார். ஆட்டோமேட்டிக்காக நம்ம எல்லோரும் என்ன பண்ணுவோம், மீனை கட் பண்ணிவிட்டு அப்புறம் வெங்காயம் தக்காளி வெட்டி குழம்பு வச்சு அந்த இந்த ப்ராசஸ் முடிக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிரும். ஆனால் இது எல்லா ப்ராசஸ் வந்து மொத்தமே 10 நிமிஷம். 10 நிமிஷத்துக்கு இவ்வளோ ஒரு அழகான சாப்பாடு கிடைக்குன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அது பசந்தி அப்பா நெய்யா இருக்குடா. சரியா இந்த தோசைக்கு ஊற்றி சாப்பிடு. அப்படியே சிங்கி எடுத்துருவோம். அது எந்திரிச்சு போய் அது மேலே அரைச்சி போட இல்லைங்க இல்லைங்க. அதை ஏன் வரீங்க? ஏன் தம்பியில கொஞ்சம் நிறைய இருந்து கொடுத்து பாருங்க. அருமையான சாப்பாடு. அடக்கிட்டே தனியாக தான் மீனுக்கு போகிறனால நமக்கு டெய்லி மீன் சாப்பாடு தான். சூப்பர். அடிமைங்க வருது கூடது பாருங்க. நான் வந்து இன்றைக்கி முழுவதும் இதை எடுக்கிறதுக்கே டைம் வந்து முடிஞ்சிடும். அதனால தான் சோறை வங்கி சாப்பாடு போட்டாச்சு. கடல் சீற்றம், அதனால தான் இந்த மாதிரி கூலங்கள்லாம் அதிகமாக வந்திருக்கு. சீற்றம்னா கடல் ஓட்டு. நமக்கு ஓட்டுன்னு சொல்லுவோம். உங்களுக்கு புரியுமா? சீற்றம் தான் சொல்லுவாங்க. நீசில் சொல்ல தான் புரியும். கடல் என்று சீற்றமாக உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. புயல்லாம் காத்துரா. சீற்றம்னா கடல் அலை. கடல் உள்ள ஓடி அலை விட்டு வந்து புயல்லாம் மேலே, சீற்றம்னா கீழே.